வணக்கம் நண்பர்களே. ரயில்வேயில் அனைத்து விசாரணைகளுக்கும் ஒரே தொலைபேசி எண் 139. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டிய அனைத்து விவரங்களும் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். எப்போ ரயில் புறப்படணும், எப்போ ரயில் ஸ்டேஷனுக்கு வரும், இது மாதிரி பல்வேறு விஷயங்களை இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்கிறாங்க. புதுடில்லி ரயில்வேயில் அனைத்து விதமான விசாரணைகளுக்கும் உதவி எண் 139 அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ரயில்வே துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்திருப்பதாவது: ரயில்வே பயணிகள் பயணத்தின் போது தங்கள் குறைகளை தெரிவிப்பதற்கும் விசாரணைக்கும் பல தொலைபேசி எண்களில் பேச வேண்டியுள்ள அசௌகரியத்தை தவிர்க்கும் வகையில் அனைத்து தொலைபேசி உதவி எண்களும் 139 என்ற ஒற்றை எண்ணில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. உடனுக்குடன் குறைகளை திருத்திக் கொள்ள முடியும். தேவையான தகவலை பெற இயலும். பயணத்தின் போது பயணிகள் தங்கள் அனைத்து தேவைகளுக்கும் இந்த எண்ணை ஞாபகத்தில் வைத்திருப்பதும் பயன்படுத்துவதும் எளிது. இந்த 139 தொலைபேசி சேவை 12 மொழிகளில் கிடைக்கும். இதில் ரயில் பயணிகள் IVRS எனப்படும் பதிவு செய்யப்பட்ட குரல் வழி சேவையை பயன்படுத்தலாம், அல்லது நட்சத்திரக்குறியை ஆஸ்டரிஸ்க் அழுத்துவதன் மூலம் ரயில்வே கால் சென்டர் அலுவலரை நேரடியாக தொடர்பு கொண்டு தகவல் பெறலாம். இந்த தொலைபேசி உதவி எண்ணை அழைக்க ஸ்மார்ட் போன் தான் வேண்டும் என்பதில்லை, அனைத்து போன்களிலும் பயன்படுத்தலாம். 139 தொலைபேசி உதவி எண்ணில் எந்தெந்த சேவைக்கு எந்தெந்த எண்களை அழுத்த வேண்டும் என்ற விவரமும் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மற்றும் மருத்துவ உதவிக்கு இந்த எண்ணை அழுத்தினால் கால் சென்டர் அலுவலருடன் உடனடியாக நேரடி இணைப்பு கிடைக்கும். விசாரணைகள், PNR நிலை, ரயில் வருகை புறப்பாடு, கட்டணம், டிக்கெட் முன்பதிவு, ரத்து, உணவு, சக்கர நாற்காலி, விழிப்பு அலாரம் முன்பதிவு போன்றவை, பொது புகார்கள், லஞ்சம் தொடர்பான புகார்கள், பார்சல் மற்றும் சரக்கு தொடர்பான விசாரணைகள், IRCDCயால் இயக்கப்படும் ரயில்கள் தொடர்பான விசாரணைகள், அளித்த புகார் நிலை குறித்து அறிய, கால் சென்டர் அலுவலருடன் நேரடியாக பேச இந்த ஒருங்கிணைந்த தொலைபேசி உதவி எண்ணை பிரபலப்படுத்த சமூக ஊடக பிரச்சாரத்தையும் ரயில்வே அமைச்சகம் தொடங்கியுள்ளது. இதை போன்ற உபயோகரமான வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.